இது வந்து புல் புல் இது பார்த்திங்கன்னா மலையில் வந்து ஒதுங்கி இருக்குது சின்ன குருவி. இது வந்து புல்புல் பேர்டோட குஞ்சு. மழை பெய்தா அதுதான் இங்கே வந்துருக்குது. இதுதான் அதோட அம்மா. இது வந்து ஆக்சுவலாக மலைக்கு நல்லா கொடிவிட்டு இருக்கு. முகத்தை கட்டு நான் இருக்குது பாருங்க. இப்போ என்ன பண்ணேன்னு தெரியல, மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்படி இங்கே வந்துச்சுன்னே தெரியல, அதால் பறக்க முடியல ஆக்சுவலாக. என்ன இருக்கா, அதால் பறக்க முடியல ஆக்சுவலாக. அம்மாவும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா நான் வந்துருக்கு. நான் அதை விட்டால நீங்கள் எப்படி கூட்டிகிட்டு போவீங்க? நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்டே, பயப்படாத, மழை தீரட்டு விட்டுறலாம். இது என்ன பண்ணான்னு தெரியல. ஸ்கூபிங்க பாரு. ஒன்றும் பண்ண மாட்டான் அப்போ. அதெல்லாம் ஆக்சுவலாக பறக்கவே முடியல. அது பறக்க முடியாதனால தான் வந்து விழுந்துருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து உட்காந்து என்ன இதெல்லாம் விட்டு பார்ப்போம் அது என்ன பண்ணுது அப்படின்னு. இல்லை இறங்கு. அது வந்து கூட்டிகிட்டு போ. எங்கே போன? நான் உட்காந்துருக்கு. வா வந்து கூட்டிகிட்டு போ. பார்த்தீங்கன்னா மழையில் நல்லா நனைஞ்சி கோந்து போயிருக்கு. அதுக்கு நடுங்குதுன்னு நினைக்கிறேன். வா உன்னை மரத்தில் விட்டுறேன். நான் வந்துருக்குது. பயப்படாதே, ஒன்றும் செய்ய மாட்டேன். இல்லை கயரில் விடும். ஏய் இருக்குது. என்னதான் இருக்குது, வந்து கூட்டிகிட்டு போங்க. ஆனால் இருக்குது. அதுக்கு அம்மாவும் அப்பாவும். என்னங்க வந்து கூட்டிகிட்டு போங்க. நீயாவது பறந்து போடே இல்லைண்ணா. பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னும் வாலே முளைக்கலை. மழையில் நனைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நல்லா.
ஏய் பறந்து போ. ஆ என்ன கூட்டிகிட்டு போ. சரி வந்து கூட்டிகிட்டு போ. இப்போ வந்து மழை நின்றுட்டு அடுத்து வெயில் அடிக்க தொடங்கியாச்சு. அது தாய்க்குருவி வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு நினச்சேன், ஆனால் அது வந்து கூட்டிகிட்டு போகலை. அதனால் சரி இந்த மரத்தில் இருந்தால் விழுந்துன்னு நினைக்கிறேன், இந்த மரத்துலேயே விட்டுறலாம். ஏறிப்போ போ போ போ. சரி, அதிலே பத்திரமா இருந்துக்க. உங்கள் அப்பா அம்மா வந்து கூட்டிகிட்டு போவேண்ணே. சரி, பாய் பாய் புல்புல், பார்த்து போயிட்டு வா. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து என்ன இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். என் இன்ஸ்டாகிராம் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதுலேயும் ஃபாலோ பண்ணிடுங்க.